Samsung 396 liters frost-free double-door refrigerator. Key features: 5-in-1 convertible, SmartThings AI energy mode, twin cooling plus, Digital Inverter Compressor. Samsung இந்த fridge modern and sleek designல build பண்ணிருக்காங்க. Edgesல இருக்கிற premium silver deco ஒரு striking beauty-ய add பண்ணுது. இப்போ இந்த fridge-ஓட features பத்தி detailed-ஆ பார்க்கலாம். 5-in-1 convertible. Extra foods store பண்றதுக்கு fridge-ல space பத்தலனா freezer-அ fridge-ஆ convert பண்ணிக்கலாம். Freezer zone-ல இருக்கிற ஐஸ் மேக்கர் மூவபிள்ங்கிறதுனால ஈஸியா ரிமூவும் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லங்க, உங்க நீட்ஸ்க்கு ஏத்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃப்ரிட்ஜ், வெகேஷன், சீசனல்னு 5 டிஃபரண்ட் கன்வர்ஷன் மோட்ஸ் இதிலே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸ்மார்ட் திங்ஸ் AI எனர்ஜி மோட். இதுல இருக்க AI எனர்ஜி மோட் உங்க எலக்ட்ரிசிட்டி யூசேஜ 10% வரைக்கும் குறைக்கும். நீங்க ப்ரீசெட் பண்ணி வச்ச எலக்ட்ரிசிட்டி பில்ல எக்ஸீட் ஆச்சுனா இதுல சேவ் எனர்ஜிங்கிற ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ட்வின் கூலிங் பிளஸ். இந்த டெக்னாலஜி ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்ஸை செப்பரேட்டடா கூல் பண்ணும். அதனால ஒரு ஃபுட்ல இருக்கிற ஆர்டர் இன்னொரு ஃபுட் மேல ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த ட்வின் கூலிங் பிளஸ் டெக்னாலஜி ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லங்க, இதனால உங்க ஃபுட்ஸோட ஃபிளேவர்ஸ் அண்ட் ஃப்ரெஷ்னஸ் லாங் டைம்க்கு மெயின்டைன் ஆகும். டிஜிட்டல் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர். இதுல இருக்க டிஜிட்டல் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் எனர்ஜி எஃபிஷியன்ட்டா இருக்கிறது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜோட டியூரபிலிட்டியை லாங் லாஸ்டிங்காவும் இருக்க வைக்குது. அது மட்டும் இல்லங்க, கம்ப்ரஸரோட ஆபரேஷன்ஸ் எல்லாமே நாய்ஸ் ஃப்ரீயாவும் இருக்கும். வாரண்டி. சாம்சங் இந்த ஃப்ரிட்ஜ்க்கு 1 year ப்ராடக்ட் வாரண்டியும் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸருக்கு 20 years வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த Samsung 396 liters frost free double door refrigeratorோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்க பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.